ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நான் ஜெயபாரதி. இதற்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் டே இன் மை லைஃப் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சஞ்சய் ஹரி 2 பேருமே ஸ்கூலுக்கோ வேலைக்கோ கிளம்புனதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ ரெக்கார்டை நான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். முதல் நாள் மீஷோலேருந்து வாங்கின இந்த லைவ் பிளான்ஸ் எல்லாம் அன்பாக்சிங் பண்ணி அது எல்லாமே ஹாலில் அப்படியே போட்டு வச்சுருந்தேன். இப்போ தான் கொண்டு கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சுருக்கிறேன். ஸோ பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ இதில் வாட்டரிங் எனக்கு எப்படி பண்ணணும்னு கூட தெரியல. பிகாஸ் எனக்கு சுத்தமாக கார்டனிங்கில் நாலேஜ் கிடையாது. கார்டனிங் நாலேஜ் இல்லாமல் அப்புறம் இதெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அதுக்குன்னு என்ன பண்ணுறதுங்க, எல்லாமே கற்றுக்கிட்டா தானே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கப்புறம் தான் நாமளும் ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்குறோம். அதனால தான் குட்டி குட்டியான இண்டோர் பிளான்ஸை சூஸ் பண்ணி வளர்த்துட்டு வரேன். பார்க்கலாம், எனக்கு வீடு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கணுன்ட்டு தான் ஆசை. பட் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கும் போது அப்படியே கொஞ்சம் அள்ளு விடுது, பயமாக இருக்குது சீரியஸாகவே. பிகாஸ் நம்ம அவ்வளோலாம் ஒரு பொருள் மெயின்டைன் பண்ணுற மாட்டோம். வீட்டுக்காரே காஸ்ட்லியாக ஏதாச்சும் பொருள் வாங்கி தரேன்னு சொன்னால் கூட ஐயோ எனக்கு வேணாப்பா, நான் கம்மியான ரேட்லேயே வாங்கிக்கிறேன்ற மாதிரி சொல்லுவேன். அதை வேற வாங்கி வச்சுட்டு இது இந்த ரேட்டு, இதை நீ இப்படி பண்ணுறியா அப்படி பண்ணுறியன்னு திட்டிகிட்டே இருப்பார். எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் பயம்தான். என்கிட்ட இருக்கிற மேக்ஸிமம் பொருள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு சமைக்கிற வேலை பெருசாக கிடையாது. சஞ்சய்க்கு லஞ்சும் சரி பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி இந்த செவப்பரிசி புட்டு தான் கொடுத்துருந்தேன். நான் லஞ்ச் எது செஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம தீபாண்டி வீட்டுக்கு போகிறோம். தீபாண்டி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்க ஏதோ சமைக்கிறத லைட்டாக டேஸ்டிங் கொடுக்குற, நீ சாப்பிட்ருமான்னாங்க. அவங்க எவ்வளோ டேஸ்டிங் கொடுப்பாங்கன்றது நம்மளுக்கே தெரியும். சரி, நம்ம வேற சமைச்சு அது வேற எதுக்கடா வேஸ்ட்டாக போகிறதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா எதுவுமே பெருசாக சமைக்கல. சஞ்சய்க்கு பார்த்தீங்கன்னா அந்த செவப்பரிசி புட்டியே இல்லை தனித்தனியாக லைக் மொத்தமாக கலரி கொடுக்காம புட்டு தனியாக, அதுக்கப்புறம் சக்கரை தனியாக, தேங்காய் தனியாக கொடுத்துருந்தேன். அவன் ஸ்கூலில் சாப்பிடும் போது கலரி சாப்பிட்டுப்பான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு மீஷோலேருந்து ஒரு பார்சல் இருந்தது. நம்ம வெளில போகிற வேலை இருந்தது. அதனால ஜஸ்ட் வாங்கி வச்சுட்டு மேலேயும் கொஞ்சம் துணியெல்லாம் காய போடுற வேலை இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையும் காய வச்சுட்டு கரெக்டாக நம்ம மேலே எத்தனை வாட்டி ஏறி போனாலும் அத்தனை வாட்டியும் காக்காங்க கத்திக்கிட்டே இருக்கு. அதனால நானுமே ஒரு வாட்டியும் போகும்போது மிச்சரை வச்சுட்டு தான் வரேன். சீரியஸ்லி அந்த ஹாப்பினஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. காக்காக்கு தானே சோறு வைக்கிறோம் அப்படின்ட்டு இல்லாமல் அவங்களுக்கும் ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. அவங்களுக்கும் புரியுது நம்ம வந்தால் இவங்க சாப்பாடு வைப்பாங்கன்றது அவங்களுக்கும் புரியுது. கத்துறாங்க. சப்போஸ் நம்ம மேலேயே போகலனா கூட ரொம்ப பசிச்சதுன்னா கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த டைம்ல நான் போய் வச்சுட்டு வந்துடுவேன். ஸோ இன்னும் கொஞ்சம் கிச்சன் ஒர்க்கில் இருந்தது எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு போயிட்டோம்னா நம்ம வெளியில் போகும்போது ரிலாக்ஸ்டாக இருக்கும் இல்லையா? அதனால தான் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம கிளம்பி போயிருந்தோம். ஸோ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கிளம்பி கவிதாக்காவை பிக்கப் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக தீபாண்டி வீட்டுக்கு போயிட்டு அவங்களையும் பிக்கப் பண்ணிக்கிட்டு கடை தெருவுக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ நமக்கு தேவைப்படுற ஒரு சில ஐட்டம்ஸ் தான் நம்ம இந்த கடையில் இருந்து தான் அது வாங்க போகிறோம். இது ஒரு அரக்கோணத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஹோல்சேல் கடை. நாங்கள் அங்கே போகிறதுக்கு முன்னாடியே கவி பார்த்தீங்கன்னா அங்கே எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தா. ஸோ அந்த ஒரே கடையில் நம்மளுக்கு தேவைப்படுற முக்கால்வாசி ஐட்டத்தை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு இப்போ பேக்கிங் பண்ணுறதுக்கு நம்ம தீபாண்டி வீட்டுக்கே போயிடுறோம். இல்லதுமா, இதெல்லாம் என்ன பேக்கிங் பண்ண போகிறீங்க, என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, இது போன வருஷத்துல தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஆடி மாசத்துல வர ஏதாச்சும் ஒரு செவ்வாய்க்கிழமையில இல்லை வெள்ளிக்கிழமையில ஒரு 48 பேருக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் கொடுக்கறத ஒரு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ போன வருஷமும் எங்கள் குழு சார்பாக, எங்கள் குழுனா நாங்கள் அரக்கோணத்துலேருந்து திருத்தணிக்கு வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை போயிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஸோ எங்கள் குழுக்கு நாங்களாவே ஒரு பேர் வச்சுக்கிட்டோம், ஆறுபடை முருகர் குரூப்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் ஆறுபடை முருகர் குரூப் சார்பாக ஒரு 48 பேருக்கு அன்னதானமும் ஒரு 48 பேருக்கு மஞ்சள் குங்குமமும் கொடுக்கலாம். அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜாக இந்த மஞ்சள் குங்குமம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அதுக்கான பொருள் தான் வாங்கிட்டு தீபாண்டி வீட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் நம்மளுக்கு எந்த விதமான பண்டிகையும் கிடையாது. என்ன ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னுடைய மாமனார் இறந்துட்டாரு. ஸோ நம்ம யாருக்கும் மஞ்சள் குங்குமமும் கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. அதனால நம்ம இந்த வருஷம் யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல. இந்த வாட்டி இங்கே இந்த குரூப்பாக பண்ணும்பொழுது மட்டும் நம்ம அட்லீஸ்ட் நம்ம எதுவுமே கொடுக்கலன்றதை விட ஒரு கான்ட்ரிபியூஷனாக ஒரு ஹெல்ப் ஆச்சு நம்ம பண்ணலாமே, ஒரு பேக்கிங் ஆச்சு நம்ம ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் நான் இன்னைக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன். மற்றபடி நான் இந்த வருஷம் யாருக்கும் இந்த மாதிரி எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. அடுத்த வருஷம் கண்டிப்பாக டெஃபினட்டாக கடவுளுடைய அருளால்
நான் வந்து எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நாங்கள் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிற 48 பேர் சுமங்கலிக்கான மஞ்சள் குங்குமம் இந்த பேக்கேஜில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பா, அதுக்கப்புறம் 4 வளையல், மஞ்சள் குங்குமம், சீப்பு, அதுக்கப்புறம் ஒரு 2 சாக்லேட்டு, கண்ணாடி. ஸோ இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். நான் வந்து எங்கள் குழுவில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒன்று தான் சொன்னேன், இந்த வருஷம் நம்ம வந்து இதை பண்ணியிருக்கிறோம், அடுத்த வருஷம் கடவுளுடைய அருளால் நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு ஐட்டமையோ இல்லை வந்து இன்னும் நம்பர்ஸையோ இன்க்ரீஸ் பண்ணி அடுத்த வருஷம் இன்னும் கூட நல்லா செய்யணும். அதுக்கு நம்மளுக்கு முக்கியமாக நம்ம அப்போ முருகருடைய அருள் வேணும். ஸோ அதையும் நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு வாங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக டெஃபினட்டாக முருகருடைய அருளால் அடுத்த வருஷம் இதை விட பெட்டர் வேர்ஷனாவோ இல்லை நம்பர்ஸில் இன்க்ரீஸ் பண்ணியோ கொடுப்பேன் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அந்த சக்தியை என் அப்பா முருகன் எங்கள் எல்லாருக்குமே கொடுப்பாரு. எனக்கு தான் கொஞ்சம் இல்லை ரொம்பவே வருத்தமாக இருக்குது, என்னால் போக முடியலையே. ஏன்னா உண்மையாகவே ஆட்டோவில் போகும்போது வரும்போது செம்ம ஃபன்னாக இருக்கும். என் அப்பா முருகனை பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில் தங்கத்தில் அப்படி ஜொலின்னு ஜொலிப்பார். அதை லைட்டாக ஒரு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேஷ்டியோட நிறம் தெரியும். அப்படி பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் எல்லோரும் உட்காந்து அங்கே லஞ்சு சாப்பிட்டுட்டு வர்றது, நாங்கள் கொண்டு போகிறது, இது மாதிரிலாம் வந்து ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன். இது எல்லாம் அடுத்த ஒரு வருஷத்துக்கு கிடையாதுன்னும் போது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஒரு சிலர் போகலான்றாங்க, ஒரு சிலர் போகக்கூடாதுன்றாங்க. எனக்கு வந்து இதை எப்படி கொண்டு போகிறது அப்படின்றது எனக்கு தெரியல. சரி, ஓகே, இப்போதைக்கு என் மனசுக்கு வந்து வேண்டான்னு தோணுது, அதனால் நான் வந்து போகலை. ஸோ நாங்கள் அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே எல்லா பாக்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு இங்கே டோட்டலாக 48 மஞ்சள் குங்குமம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அப்படி அது எல்லாத்தையும் எடுத்து கட்டைப்பையிலையும் வந்து போட்டு வச்சுட்டோம். ஸோ நம்ம கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொன்னல, வீடியோட பிகினிங்லேயே ஆன்ட்டி வந்து கொஞ்சமாக டேஸ்டிங் கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டாலே நம்மளுக்கு வயிறு வந்து ஃபுல்லாகிடும்னு சொல்லிட்டு அந்த டேஸ்டிங் தான். அது கொஞ்சம் டேஸ்டிங்க்கு அங்கே என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்ப்போமா? பிரிஞ்சு, சிப்ஸு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் இஞ்சி ஊறுக்காய், இவ்வளவும் ரொம்ப கம்மியாக தாங்க கொடுத்துருவாங்க. அது எவ்வளோ கம்மியாக கொடுத்துருந்தாங்கன்னா அங்கேருந்து சாப்பிட்டுட்டு எங்களால் கிளம்பவே முடியல, வண்டி எடுக்கவே முடியல. அவ்வளோ ஃபுல்லாக வந்து நாங்கள் சாப்பிட்ருந்தோம். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப கம்மியான சாப்பாடு. ஸோ அன்புக்கு வந்து விலை இல்லைன்னு சொல்லுவாங்களே, அதுதான் அது. மூக்கை பிடிக்க சாப்பிட்டுட்டு அது எழுந்து கிளம்ப முடியாமல் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி வீட்டுக்கு வந்தோம். வந்தவுடனே இவர் ரெடியாக அந்த பார்சலை பார்த்துட்டு, இது நீ பிரிக்கவே இல்லையா, வா 2 பேரும் சேர்ந்து பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு இருந்தோம். ஆக்சுவலி நம்ம வீட்டில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீல் ஃபில்டர் வந்து வச்சுருக்குறோம். நம்ம கார்ப்பரேஷன் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீல் ஃபில்டர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் அது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அது வந்து சீக்கிரமாகவே தண்ணி காலி ஆகிடுது. ஸோ நமக்கு அது பிரச்சனையாக இருக்குது. கொஞ்சம் பெருசாக வாங்கலான்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வாங்கியிருக்கிறது 32 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி, போத் 2 மேலேயும் கீழேயும் சேர்த்து. ஸோ ஃபில்டர் ஆகி நமக்கு கிடைக்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 16 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி, தாராளமாக போதுமானதாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு கூட அதில் தண்ணி ஊற்றி வச்சா நிம்மதியாக வந்து இருக்கலாம். ஸோ அதை தான் வந்து எடுத்துன்னு போய் வந்து நாங்கள் ஃபிட் பண்ணி கையோடு எடுத்துன்னு போய் இவரே தண்ணி ஊற்றி வச்சுட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வந்து பார்க்குறேன், ஒரே ஈரமாக இருக்குது இந்த சைடு ஃபுல்லாகவே. என்னடா ஓட்ட ஒசுறு வந்துருச்சா, இது வேறு நம்ம ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிட்டோம், ரிட்டன் போட்டோன்னா திரும்பியும் எல்லாத்தையும் எடுத்து தொடச்சி, ஐயோ பெரிய வேலையாச்சே, இதனால அது தண்ணி இவ்வளோ லீக்கேஜாக இருக்கே, என்ன விஷயம் தெரியலையேன்னு சொல்லிட்டு உண்மையாகவே ரொம்ப பயந்து போயிட்டேன். அப்பப்போ வந்து அது வந்து பார்த்துட்டே இருந்தேன்னா பார்த்துக்கோங்களேன், எதுக்குடா இப்படி லீக்கேஜ் ஆகுது, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணி ஊற்றும் போதே அது கொஞ்சம் சிந்தி இருக்கும் போல், அது நாங்கள் சரியாக கவனிக்கலை. அந்த தண்ணி தான் வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. மணியும் ஒரு 5:30 மணி போல் ஆகிடுச்சு. சரி, ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து விளக்கேற்றிட்டு இருந்தேன். உண்மையாகவே சாமி கூடும் போது இதான் யோசிச்சது, கடவுளே இந்த ஃபில்டருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, தயவு செஞ்சு இது வேறு ரிட்டன் போட்டோன்னா எல்லாத்தையும் தொடச்சி யாரை கட்டி வைக்கிறது ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும், இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, எந்த பிரச்சனையும் வராமல் தயவு செஞ்சு காப்பாற்றி கொடு கடவுளேன்னு தான் வேண்டிட்டு இருந்தேன். நல்லவேளை அதுக்கேற்ற மாதிரி எனக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் வரல. நம்மளும் இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலன்னா லைக் பண்ணுங்க. ஸோ நான் புரிஞ்சுக்கிறேன். ஒன்ஸ் அகெயின் தேங்க்யூ ஸோ மச்.